ஒரு மழை பெய்த இரவு. ஒரு சிறிய நாய் தனியாக குளிரில் நடுங்கிக் கொண்டே ஒரு பழைய பாடலை தேடிக் கொண்டிருந்தது. அந்த பாடல் அதன் மனதில் மட்டும் இன்னும் உயிருடன் இருந்தது. ஆனால் அந்த பாடலை பாடிய அம்மா எங்கேயோ மறைந்து போயிருந்தாள். அந்த இரவில் அந்த நாயின் கண்களில் இருந்த சோகத்தை பார்த்ததும் அருவியின் இதயம் அமைதியாக இல்லை. அடுத்த நாள் காலை அருவி அந்த நாயை மீண்டும் பார்த்தாள். அது கிராமத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஏதோ ஒன்றை தேடிக் கொண்டிருந்தது. சில நேரங்களில் அது காற்றை நுகர்ந்தது. சில நேரங்களில் தொலைவில் கேட்ட சிறிய இசை ஒலிகளை நோக்கி ஓடியது. அருவிக்கு புரிய ஆரம்பித்தது. அந்த நாய் உணவை தேடவில்லை, ஒரு நினைவைத்தான் தேடிக் கொண்டிருந்தது. ஒரு அம்மாவின் குரலை, ஒரு தாலாட்டை. அந்த மாலை பெரிய மழை ஆரம்பித்தது. மழைத்துளிகள் விழும் ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டு பொட்டு திடீரென ஓட ஆரம்பித்தது. அது ஓடிய பாதை கிராமத்தின் பழைய பகுதியை நோக்கிச் சென்றது. அங்கே பழைய உடைந்த வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டின் அருகில் நின்றதும் பொட்டுவின் கண்கள் மெதுவாக நனைந்தன. அருவி மெதுவாக கவனித்தாள். இந்த இடம் அதன் பழைய வாழ்க்கையோடு சேர்ந்த இடம். ஒரு காலத்தில் ஒரு அம்மா இந்த நாயை அன்பாக வளர்த்திருக்கலாம். மழை இரவுகளில் அதை தூங்க வைக்க பாடியிருக்கலாம். அந்த இரவு காற்று மிகவும் அமைதியாக இருந்தது. திடீரென மிக மெதுவான ஒரு பாடல் காற்றோடு கலந்து வந்தது. அது மிகவும் பழைய தாலாட்டு. அந்த ஒலி கேட்டவுடன் பொட்டு திடீரென எழுந்தது. அதன் கண்களில் மீண்டும் ஒரு சிறிய நம்பிக்கை பிறந்தது. அது அந்த இசையை தொடர்ந்து ஓட ஆரம்பித்தது. அருவியும் அதன் பின்னால் சென்றாள். அந்த இசை கிராமத்தின் எல்லையை தாண்டி ஒரு பெரிய ஆலமரத்தை நோக்கி அழைத்துச் சென்றது. அந்த ஆலமரத்தின் கீழ் ஒரு வயதான பாட்டி அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது கைகளில் ஒரு பழைய இசைக்கருவி. அந்த இசையைத்தான் பொட்டு பல நாட்களாக தேடிக் கொண்டிருந்தது. அருவிக்கு புரிந்தது. இந்த பாட்டிதான் ஒரு காலத்தில் அந்த நாயின் அம்மாவுடன் சேர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த தாலாட்டு ஒரு பாடல் மட்டும் இல்லை, ஒரு நினைவு, ஒரு அன்பு, ஒரு வீடு. அந்த இரவுக்குப் பிறகு பொட்டு இனி தனியாக இல்லை. அது இன்னும் அந்த பழைய பாடலை நினைத்துக் கொண்டே இருந்தது. ஆனால் அதன் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு புதிய அன்பு வந்திருந்தது. அருவி அதன் அருகில் எப்போதும் இருந்தாள்.